ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இப்போ இருமல் வந்து நார்மலாக இருந்தாலும் ஒரு ஃபார்மசிக்கு போயிட்டு ஒரு காஃப் சிரப் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி குடிச்சிருவோம். நம்ம இந்தியாவில் தான் பழக்கம். நம்ம ப்ரிஸ்கிரிப்ஷன் பேஸ் பண்ணிலாம் போக மாட்டோம். ஈவன் நானும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி. ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு. இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண காஃப் சிரப் ஒன்று கேம்பியாவுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு 70 குழந்தைங்க மேலே இறந்துருக்காங்க. வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி அது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான்லேயும் வந்து ஒரு 15 குழந்தைங்க இறந்துருக்காங்க. இந்த காஃப் சிரப்பை மேனுஃபேக்சர் பண்ணது பார்த்தீங்கன்னா மேடன் ஃபார்மா அண்ட் மேரியன் பயோடெக்ன்ற கம்பெனி தான். ஸோ மேடன் ஃபார்மா வந்து கேம்பியன் இன்சிடென்ட்ஸ்க்கு காரணம், மேரியன் வந்து உஸ்பெக் இன்சிடென்ட் காரணம். இது ஏன் நடந்துன்னு பார்த்தீங்கன்னா டைஎத்திலின் கிளைகான்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து அதில் மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த சப்ஸ்டன்ஸ் வந்து ஈவன் ஸ்மால் அமௌண்ட் வந்து கலந்தாலும் காஃப் சிரப்பில் குழந்தைங்களோட கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். அதுதான் நடந்திருக்கு அந்த குழந்தைங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது கொடுக்கும்போது டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் எதுவும் ஃபார்மசியில் போயிட்டு இது மாதிரி காஃப் சிரப் வாங்கி கொடுக்காதீங்க. இது ரொம்ப டேஞ்சரஸ். இது ஜஸ்ட் அன் அவேர்னஸ் வீடியோ தான். தேங்க்யூ ஸோ மச்.